Aisha on the topic of sustainable air cooling has been an incredible journey. Initially, she was hesitant to communicate herself, but as we explored the ideas together, her confidence blossomed. Watching her grow, not just in understanding the concept, but also in expressing herself, was the most rewarding part. Pradesh? I feel that in the process of mentoring, Aisha also learned a lot of things, and along with that, we also learned a lot of things. So I would say it's a journey of overall growth and learning. Hello everyone, I'm Aisha. I'm studying in 9th standard from Chennai Higher Secondary School, Patel Nagar. இன்னைக்கு சஸ்டைனபிள் ஏர் கண்டிஷனிங் பற்றி தான் பேச போகிறோம். நம்மளோட பூமிக்கு ஓசோன் லேயர்னு ஒரு பாதுகாப்பு அடுக்கு இருக்குது. அந்த அடுக்கு என்ன பண்ணுன்னா யூவி ரேஸை உள்ளக்க என்டர் பண்ண விடாது. ஆனால் நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ்னால, டிஃபாரஸ்டேஷன்னால, ஃபேக்ட்ரி கேஸஸ்னால, நம்ம வெஹிக்கல்ஸ்லேருந்து வர கேஸஸ்னால இந்த ஓசோன் லேயர் போயிடுச்சு. அதில் ஹோல்ஸும் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதனால் இந்த யூவி ரேஸ் நம்மளோட எர்த்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. வரதுனால என்ன ஆகுதுன்னா டெம்ப்ரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது, நமக்கு ஹாட்டாக ஃபீல் ஆகுது. அதனால நம்ம வீட்டில் நம்ம ஏசி யூஸ் பண்ணுவோம். ஏசி யூஸ் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் தான் ஹீட் ஆகும். ஏன்னா ஏசிஸ்லேருந்து க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் வெளியே வரும். அது மட்டும் இல்லாமல் குளோரோஃப்ளூரோ கார்பன்ஸும் வெளியே வரும். அண்ட் நம்மளுக்கு கிளைமேட் ஹாட்டாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம ஏசி யூஸ் பண்ணுவோம். ஏசி யூஸ் பண்ணால் நம்மளோட எர்த் இன்னும் கொஞ்சம் தான் ஹாட் ஆகும். அதுவே நம்மளோட கிளைமேட் ஹாட்டாக இருக்கும் போது நம்ம சஸ்டைனபிள் ஏர் கண்டிஷனிங் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அப்புறம் லெஸ் எனர்ஜி யூஸ் பண்ணோன்னு சொன்னால், ஜிஹெச்லாம் கம்மி பண்ணோன்னு சொன்னால் நம்மளுடைய எர்த் நமக்கு பழையபடியே கிடச்சிரும். அப்புறம் நம்ம இந்த சஸ்டைனபிள் ஏர் கண்டிஷனிங் மெத்தட்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ரூம் ஏன் ஹாட்டாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ரூம் ஏன் ஹாட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு 4 வேஸ் இருக்குது. அதுதான் கண்டக்ஷன், கன்வெக்ஷன், ரேடியேஷன், அப்புறம் மனிதர்களான நம்ம. ஃபர்ஸ்ட் கண்டக்ஷன் பார்த்துடலாம். கண்டக்ஷன்னா என்னென்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கேண்டில் ஃப்ளேம் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு ஐரன் ராட் ஒன்று இருக்குது. இந்த ஐரன் ராடில் இருக்கக்கூடிய மாலிக்யூல்ஸ் எல்லாம் என்ன பண்ணுன்னா இங்கேருந்து ஹீட் எனர்ஜியை கெயின் பண்ணி அது வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். நிறையா ஹீட் எனர்ஜியை கெயின் பண்ண அது வைப்ரேட் ஆகி அதோட நெய்பரிங் மாலிக்யூல்ஸுக்கு அந்த ஹீட் எனர்ஜியை கொடுக்கும். இதே அப்படியே அந்த அதர் எண்டுக்கும் பாஸ் ஆகும். அதனால தான் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அந்த அதர் எண்டை தொடும் போது நமக்கு ஹாட்டாக ஃபீல் ஆகுது. இதே தான் நம்மளோட ரூம்லையும் நடக்கும். என்னன்னா நம்மளுடைய ரூஃப் அண்ட் வால் என்ன பண்ணோம்னா சன்கிட்ட இருந்து ஹீட் எனர்ஜியை அப்சார்ப் பண்ணி நமக்கு அதை உள்ளக்க ப்ரொடியூஸ் பண்ணும். இதனால நம்மளுடைய ரூம் ஹாட்டாக இருக்கும். கன்வெக்ஷனில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம பாய்லிங் வாட்டர் எடுத்துக்கலாம். இந்த பாய்லிங் வாட்டரில் என்ன ஆகும் அப்படின்னா கோல்ட் ஏர் கீழே வரும், அது ஹாட் ஆகி மேலே போகும். இதே மாதிரி ஒரு ரொட்டீன் நடந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் நம்மளுடைய ஹவுஸ்லேயும் நடக்கும். வெளியில் இருக்கக்கூடிய வார்ம் ஏர் நம்மளுடைய விண்டோஸ் மூலமாக நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அடுத்தது ரேடியேஷன். இப்போ இங்கே ஒரு ஃபயர் கேம்ப் இருக்குது, இங்கே குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஃபயர் கேம்பில் இவங்க போய் அந்த நெருப்பை தொடவும் இல்லை, அதை விட்டு விலகியும் இல்லை. ஒரு அளவுக்கு டிஸ்டன்ஸில் இருக்காங்க, இருந்தாலும் அவங்களால அந்த ஹீட்டை உணர முடியுது. ஏன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த ரேடியேஷன் மூலமாக ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இதே தான் நம்மளுடைய ரூம்லையும் நடக்கும். என்னென்னா சன்லைட் நம்மளுடைய விண்டோஸ் மூலியமாகவும் டோர்ஸ் மூலியமாகவும் நம்ம வீட்டுக்குள்ளே வரதுனால நம்ம வீடு ஹீட் ஆகுது. அப்புறம் ஹியூமன் பீயிங்ஸான நமக்கு ஸ்வெட் ஆகும், வேர்க்கும், நம்ம மூச்சு விடுவோம், நம்ம சன்லைட் கிட்டேருந்து சன்லைட் அப்சார்வ் பண்ணுவோம். இதெல்லாம் பண்ணும்போது நம்ம எக்ஸ்ஹேலும் பண்ணுவோம் இல்லையா? அப்படி எக்ஸ்ஹேல் பண்ணும்போது நம்ம கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுவோம். அப்படி கார்பன் டை ஆக்சைடு வெளிவிடும் போது அது வெறும் காற்று தான் அப்படின்னு கேட்டோம்னா அது கிடையாது. அது வார்மாகவும் இருக்கும், அதே சமயத்தில் அதில் மாய்ஸ்டரும் இருக்கும். சரி, இப்போ நம்ம எது நம்மளுடைய ரூமை ஹாட் ஆக்குதுன்னு பார்த்தோம். இப்போ அதை கூலாக்குறதுக்கான வேஸ் எல்லாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு கண்டக்ஷன் பார்த்தோம். அந்த கண்டக்ஷனுக்கு ஃபால்ஸ் சீலிங். அடுத்து கன்வெக்ஷனுக்கு வென்டிலேஷனும் எவாப்ரேட்டிவ் கூலிங்கும் நம்ம வச்சுக்கலாம். ரேடியேஷனுக்கு ஷேடிங்கும் லைட் கலர் அவுட்டர் வால்ஸும். இந்த மெத்தட் சூஸ் பண்ணி நம்ம கூல் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் சீலிங். பொதுவாக என்ன ஆகும், கண்டக்ஷனில் சன்லைட் கிட்டேருந்து அப்சார்ப் பண்ணி ரூஃப்ஸும் சரி வால்ஸும் சரி ஹீட் எனர்ஜியை உள்ளக்க விடும்.
இஃப் சப்போஸ் நம்ம இங்கே ஒரு ஃபால் சீலிங் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த ஃபால் சீலிங் வந்து ஃபைபர் போர்டாலையும் ஜிப்சமாலையும் ஆனது. அது ஹீட்டை அப்சார்ப் பண்ணி உள்ளக்க விடாது, அது மேலேயே தக்க வச்சுக்கும். இதனால நம்ம ரூமை வந்து நம்ம கூலாக வச்சுக்கலாம். அடுத்து வென்டிலேஷன். வென்டிலேஷனில் 2 வகை இருக்குது. கிராஸ் வென்டிலேஷன், சிங்கிள் சைடட் வென்டிலேஷன் 2 வகை இருக்குது. இந்த கிராஸ் வென்டிலேஷனில் இங்கேருந்து வார்ம் ஏர் உள்ளே வரும்போது கூல் ஏர் வந்து கீழே இருக்கும், ஹாட் ஏர் வென்டிலேட்டர் மூலமாக வெளியே போயிடும். ஏன் ஹாட் ஏர் மேலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ம ஒன்று நோட் பண்ணணும். அது என்னன்னா, ஹாட் ஏர் ரைசஸ் அண்ட் கோல்ட் ஏர் ஃபால்ஸ். இந்த ஹாட் ஏர் வந்து கோல்ட் ஏரை விட அடர்த்தி கம்மி, அதனால அது மேலே போயிடும். அதுக்காக தான் நம்ம வென்டிலேட்டரை நம்ம மேலே பிளேஸ் பண்ணியிருக்கோம். அப்போ தான் ஹாட் ஏரால் ஈஸியாக வெளியே போக முடியும்னு சொல்லிட்டு. இந்த சிங்கிள் சைடட் வென்டிலேஷனில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த விண்டோவே கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவங்க வென்டிலேட்டர்லாம் எதையும் தனியாக வச்சுருக்க மாட்டாங்க. என்ன ஆகும்னா இந்த ஹாட் ஏர் வந்து மேலே அக்யூமுலேட் ஆகிக்கிட்டே இருக்கும். எப்போ அது விண்டோவை அட்டைன் ஆகுதோ அந்த விண்டோ கிட்ட இருக்க ஹாட் ஏர் மட்டும் வெளியே போயிடும். இதுதான் இந்த சிங்கிள் சைடட் வென்டிலேஷனோட வேலை. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு இருக்குது, இந்த விண்டோ ஓப்பனில் இருக்குது, இந்த டோரும் ஓப்பனில் இருக்குது, இந்த ஒரு விண்டோவும் ஓப்பனில் இருக்குது. இங்கே என்ன நடக்கும்னா இங்கேருந்து வர ஏர் அப்படி இந்த டோர் வழியாக பாஸ் ஆகி அப்படியே இந்த விண்டோ வழியாக வெளியே போயிடும். அதாவது கிராஸ் வென்டிலேஷனில் நம்ம வச்சுக்கலாம். இஃப் சப்போஸ் நம்ம கிட்ட ஒரு இன்னொரு ஃப்ளோர் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஹாட் ஏர் வந்து மேலே போய் மேலே இருக்க ஓப்பன் விண்டோ வழியாக வெளியே வந்துடும். இது மூலயமா நம்மளுடைய ரூமை நம்ம கூலாக வச்சுக்கலாம். அடுத்து எவாப்ரேட்டிவ் கூலிங். இந்த எவாப்ரேட்டிவ் கூலிங்கில் என்னென்னா ஒரு விண்டோக்கு முன்னாடி டேபிள் ஃபேன் ஒன்று பிளேஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நார்மலாக டேபிள் ஃபேனில் காற்று வரும், ஆனால் அது அவ்வளோவா ஒன்றும் கூலிங்காலாம் இருக்காது. இஃப் சப்போஸ் நம்ம இங்கே இருக்க மாதிரி ஒரு பால் ஐஸ் க்யூப்ஸை பிளேஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த காற்று ஒரு மாய்ஸ்ட் சர்ஃபேஸை தாண்டி வரும்போது அது இன்னும் கொஞ்சம் கூலிங்காக நமக்கு கிடைக்கும். அடுத்து ஷேடிங். இந்த ஷேடிங் என்னென்னா பொதுவாக என்ன ஆகும், சன்லைட் நம்மளோட வீட்டுக்குள்ளே வரும். இஃப் சப்போஸ் நம்ம இங்கே ஒரு ஷேடிங் மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த சன்லைட் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. இது மூலியமாகவும் நம்மளோட வீட்டை நம்ம கூலாக வச்சுக்கலாம். அடுத்து லைட் கலர் ஆஃப் அவுட்டர் வால்ஸ். இங்கே என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் சன்லைட் கிட்ட இருந்து வரதுனால நம்மளுடைய ரூஃப்ஸும் சரி வால்ஸும் சரி ஹீட் அப்சார்ப் பண்ணி உள்ள விடுன்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து லைட் கலரில் வச்சோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த லைட் கலர் எல்லாம் வந்து ரிஃப்ளெக்டராக இருக்கும், அதனால சன்லைட்டை அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். இதனால அப்சார்ப்ஷன் இங்கே நடக்காது. இதனாலவும் நம்மளுடைய ரூமை நம்ம கூலாக வச்சுருக்கலாம். அடுத்தது விண்ட் டவர். இந்த விண்ட் டவரில் என்ன வேலை அப்படின்னு சொன்னால் இந்த விண்ட் டவர்லேருந்து காற்று உள்ளே வருது, அது இங்கே வழியாக இருந்து பாஸ் ஆகி போகுது. அப்படி பாஸ் ஆகி போகும்போது நம்ம நோட் பண்ணோம் ஆல்ரெடி அண்டர் கிரவுண்ட் வந்து குளிராக தான் இருக்கும். அப்போ அந்த காற்று வந்து உள்ளக்க பாஸ் ஆகி போகும்போது அதுவும் கோல்ட் ஆகும். கோல்ட் ஆகி நம்ம ரூம்குள்ளே போகும்போது நமக்கு கோல்ட் ஏர் கிடைக்கும். அப்புறம் ஹாட் ஏர் வென்டிலேட்டர் மூலமாக வெளியே போயிடும். அடுத்து கன்க்ளூஷனில் நான் விரும்புகிறது என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம பார்த்த சஸ்டைனபிள் ஏர் கண்டிஷனிங் மெத்தட்ஸை கன்வென்ஷனல் ஏசியோட கம்பேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து நம்மளுடைய இன்டோர் டெம்பரேச்சர். இங்கே இருக்கிறது தான் நம்மளோட இன்டோர் டெம்பரேச்சர். அண்ட் இது வந்து 30 டிகிரி செல்சியஸ் டு 40 டிகிரி செல்சியஸ், அதாவது சம்மர் டைமில் மெட்ரோ சிட்டிஸில் இருக்கக்கூடிய நார்மல் டெம்பரேச்சர் இதுதான். அண்ட் இந்த லைன் தான் வந்துட்டு நம்மளுடைய கம்ஃபர்டபுள் ரூம் டெம்பரேச்சர், அதாவது 22 டிகிரி செல்சியஸ் டு 26 டிகிரி செல்சியஸ். இப்போ நம்ம கன்வென்ஷனல் ஏசி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரேடியாக நமக்கு அதால் வந்து 20 டிகிரி செல்சியஸை அட் அ டைமில் நமக்கு குறைக்க முடியும். அதுவே நம்ம வென்டிலேட்டர் யூஸ் பண்ணோன்னா 35 டிகிரிலேருந்து 2 டிகிரி செல்சியஸை நம்மளால் குறைக்க முடியும். அவுட்டர் வால்ஸை லைட் கலரில் பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அதால் 5 டிகிரி செல்சியஸை குறைக்க முடியும் 35 டிகிரி செல்சியஸ்லேருந்து. அப்புறம் ஷேடிங் யூஸ் பண்ணால் 8 டிகிரி செல்சியஸை நம்மளால் 35 டிகிரிலேருந்து கம்மி பண்ண முடியும். அண்ட் ஃபால் சீலிங் யூஸ் பண்ணோன்னா நம்மளால் 10 டிகிரி செல்சியஸ் குறைக்க முடியும் 35 டிகிரி செல்சியஸ்லேருந்து. அப்புறம் விண்ட் டவர் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் 18 டிகிரி செல்சியஸ் கம்மி பண்ண முடியும் 35 டிகிரி செல்சியஸ்லேருந்து. இங்கே என்னென்னா இந்த கன்வென்ஷனல் ஏசி வந்து ஒரேடியாக வந்து 20 டிகிரி செல்சியஸ் ரெடியூஸ் பண்ணும், ஆனால் அது நம்மளுடைய பூமியை இன்னும் ஹாட் ஆக்கி மேலும் மேலும் குளோபல் வார்மிங் வர்றதுக்கும் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளட் வர்றதுக்கும் கிளைமேட் சேஞ்சுக்கும் காரணமாக இருக்கும். அதுவே நம்ம இந்த எல்லா மெத்தட்ஸும் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எலக்ட்ரிசிட்டியே தேவையும் இல்லை, நம்மளுடைய பூமி நமக்கு திரும்ப கிடச்சிடும். தேங்க்யூ.